ஓகே கைஸ், போல பார்க்க போகிறது தான். என்னவா என்ன திரும்பி நின்றுருக்கேன். இதெல்லாம் வச்சா நம்ம செத்துருவோம். இதுலேருந்து என்ன கிடச்ச போகுது? என்ன இது கிடச்சிருக்கு? வேணும் காசு தான். நான் கிட்ட என்னெல்லாம் கன்னுக்குன்னு பார்க்கலாம். ஸ்கின்ஸில் இதுங்க நாங்கள் பண்ணும்போது எங்கள் ஸ்னைப்பர் எஸ். ஓகே ஓகே இதை கொடுத்து ஸ்கின்ஸு இதில் இருக்க பவரை கொடுத்து ஸ்கின்ஸுக்கு போனால் வர மாட்டேங்குது ஸ்கின்ஸு. வாய் திஸ் கொலவரி. சரி, நம்ம எதுக்கு இந்த மாதிரி உங்களை கடுப்பேற்றிக்கிட்டு நேராக கேமுக்குள்ளே போகலாம். ஐயோ, எனக்கு பிடிச்ச கண்ணு தெரியும், ஸ்கிப் கொடுத்துட்டேன். எனக்கு பிடிச்ச கண்ணையும் பார்க்காம இது கூட டைமிங் கொடுக்காம ஸ்கிப் கொடுத்துட்டேன். அம்மா, இந்த இடத்துக்கெல்லாம் ஸ்னைப்பர் செட் ஆகாது. ஆனால் இந்த இடத்துலையும் பின்னாடிக்கா கெட்ட டீம் இருக்குது. பின்னாடிக்கா ஓடி போட்ட போகலாமா? பின்னாடிக்கு ஓடிக்கிட்டு போயிடலாமா? ஓஹோஹோ, பாப்பா டேய், அவனை கொள்றேன்னு தெரியல, நான் செத்துட்டு. நீங்கள் என்ன கண்ணு இது? புட்டுன்னு போட்டுருங்க. எங்கள் கிட்ட இருக்க ஸ்னைப்பரோடைய பெரிய சிங்கம் லாஸ்ட்டில் வருவோம் பிடிக்கே. இன்னும் நான் கில் பண்ண மாதிரியே காட்ட மாட்டேங்குது. கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு போய்க்கலாமா? கல்யாணம் தான் கட்டி நம்ம 10 kills 15 kills எடுத்துருக்கோம். எத்தனை கில்ஸ் எடுத்திருக்கேன்னு பாருங்க. நான் ஒரு ஆள் இருந்தால் போதும் இந்த கேமில் மொத்த பேரையும். இது நம்ம டீம் இல்லை. ஏய், அவனை கொள்றேன்னு தெரியல, நான் செத்துருக்கேன். இப்போ நம்மளுக்கு ஒரு ஐடியா, அன்சைட் காத்த யாருமே இல்லை. நம்ம அன்சைக்க நைஸாக போய் உல்டா கில்ட்டா வேலைகள் பண்ணிடலான்னு. எவ்வளோ தருப்பாய் வாட்? என்னையே கொள்கிற அளவுக்கு தைரியமா? செகண்டாவது வரும்ப்பா, அது மட்டும் உறுதிதான் சொல்லிக்கலாம். இப்போ இந்த சைடுக்காந்து வராங்க, அந்த செகண்ட் வராங்க. என்னடா டேய், நான் தான் இந்த இடத்துலயே ஒஸ்ட்டு போலக்கே. போய்க்கலாமா? எவன் கொள்றான் எவன் கொல்ல மாட்டேங்கிறானே தெரிய மாட்டேங்குது. ட்ரிபிள் கில். இப்போ ஒரு கேங் வருது போ. ஏ கேங்கு ரால பிரபு கேங்கு லீடருண்ணா லாட பிரபு கோய் சீக்கிரத்தில் கேட்டப்பா. எப்படி நாங்கள் 50 kills எடுத்துட்டுருக்கோம். நான் தான் ஃபஸ்ட்டில் வந்திருப்பேன். சொல்கிறேன் சொர்க்கத்தை சொல்கிறேன். எப்படி பாட்டு? இந்த பாடல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும். தாத்தா வீடியோ எடுத்துட்டு இருக்க. தாத்தா எங்கள் தாத்தா தான். இதுதான்ப்பா எவ்வளோ பெரிய ஸ்னைப்பரு. நான் தானே ஃபஸ்ட்டு. எஸ் எஸ் எஸ். விளம்பரம் வந்து தொல்லை பண்ணி விட்டுருது. ஒரு மனுஷன் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். அப்பா ஒரு 500 ரூபாய் கிடச்சிருக்கு. ஓகே, இதுக்கு என்ன பவர் அப் பண்ண முடியுதான்னு பார்ப்போம். பவர் அப் 3000 தேவைப்படுது. அதுக்கு
என்னது ஓகே, நம்ம இந்த கன்னுக்கு வச்சுருக்கோம். அதனால் இந்த கன்னு ஸ்னைப்பர் மேட்சாக போடணும்ப்பா. எப்பா ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு எவ்வளோ பெரிய தடைகள்லாம் வருது. இது கூட லைவ் போஸ்ட் பண்ணல. கோல்டன் எப்பா பாருங்க, நான் பண்ண போகிறதுக்கு சொல்லும் போதே நான் உங்களை போட்டு தள்ள போகிறேன். சீக்கிரம் கும்பல வந்தால் இந்த சைக்கா என்னவோ நடக்க போகுதுன்னு அர்த்தம். இப்போ போனாலா இந்த மொத்த கும்பலும் வரும்னு நினைக்கிறேன். எதுக்கும் செகண்ட் அன்சைக்கவும் பார்ப்போம். என்னது எப்பா வந்துருச்சுடா கூட்டம் கூபிடுச்சுடா. ஸ்னைப்பர் ஷாட். இந்த ஸ்னைப்பர் கன் அதனாலையும் போட முடியாதையும் போட்டிருக்கு. அதனால் இது அல்டிமேட் ஸ்னைப்பர்னு இதுக்கு பேர் வந்திருக்கு. ஐயோ குறி தப்பி விட்டுறது. எப்படியோ 3 செகண்டில் எல்லாம் வந்துடுவாங்க. 1 2 3 வாங்கடா. வந்துட்டாங்க. நான் சொன்னதுக்காக வரியாடா? என்னது குறி தப்பிகிட்டே இருக்கு. கில் பன்றி விட்றேன். ஐயோ ரொம்ப லென்த்தாக போதற்கு. அதனால் வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். இனியவன் டாட்டா பாய் பாய்.